இன்னைக்கு காலையில நான் மார்க்கெட் போயிட்டு வர வழியில அழகான ஒரு துளுக்க சாமந்தி செடி வளர்ந்துருந்துச்சுங்க. பார்த்த உடனே பிடுங்கி கொண்டு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்த கொஞ்ச நேரத்திலேயே நல்ல மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி மழை காலங்கள்ல நம்ம புதிய செடிகளை வைக்கும்போது சீக்கிரமா வேர் பிடிச்சி நல்லா வளர ஆரம்பிச்சிடும். ஏற்கனவே நம்ம நர்சரியில் வாங்கிட்டு வந்த நாட்டு ரோஜா செடி, சிவப்பு ரோஜா செடி இது ரெண்டையுமே இன்னைக்கு ரீபாட் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரெண்டு ஒருத்தங்க கிட்ட வாங்கிட்டு வந்த மரி கொழுந்து கட்டிங்கையும் தானாக வளர்ந்து வந்த பால்சம் செடிகளையும் பிடுங்கி தனித்தனியாக நட்டு வச்சாச்சுங்க. அப்படியே மணி பிளான்ட், புரோக்கன் ஹார்ட் இதனுடைய கட்டிங்கையும் எடுத்து 2 சின்ன பாட்டுக்குள்ளே நட்டு வச்சுட்டேன். ஏற்கனவே நம்ம கொடி ஏற்றி கட்டி விட்டிருந்த இந்த நித்திய மல்லி செடி நிறைய புதிய கிளைகள் வளர்ந்து அழகாக வளர ஆரம்பிச்சிடுச்சுங்க. நிறைய மொட்டுக்களும் வச்சு பூக்களும் வளர ஆரம்பிச்சிடுச்சு. செடியை பாருங்க எவ்வளோ ஒரு பசுமையாக ரொம்ப அழகாக அடர்த்தியாக வளர ஆரம்பிச்சிடுச்சு. அப்படியே நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட 2 செம்பருத்தி கட்டிங்க வாங்கிட்டு வந்தங்க. ஒரு செம்பருத்தி நாட்டு செம்பருத்தி ஒயிட் கலர், இன்னொன்று கொஞ்சம் அடுக்கு பிங்க் கலர். இந்த ரெண்டுத்தையுமே இப்போ நம்ம தொட்டிகளில் நட்டு வைக்கலாம். மழை கொஞ்சம் விட்ட உடனேயே நான் கொண்டு வந்த கட்டிங்க ரோஜா செடிகள், செம்பருத்தி செடிகள் இதனுடைய தொட்டிகளில் சேர்த்தே நட்டு வச்சாச்சுங்க. இது கொஞ்சம் துளிர் விட்டு வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம வேற தொட்டிகளில் மாற்றி வச்சிடலாம். இந்த மாதிரி புதிய செடிகளை இந்த சீசனில் வச்சிங்கன்னா சட்டுன்னு வேர் விட்டு அழகாக வளர ஆரம்பிச்சிடுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.